வணக்கம் கட்டுத்தறிவு நெஞ்சங்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஏலகிரியில் இருக்கிற ஃபண்டேரா பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இதோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பர் பர்சன் வந்து 350 ஆகுது. ஆனால் நீங்கள் வந்து காம்போ பேக் எடுத்திங்கன்னா உங்களுக்கு இங்கே மொத்தம் 3 ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஒன்று வந்து ஃபிஷ் ஸ்பா இருக்குது, அப்புறம் வந்து 70 சினிமா இருக்குது, அப்புறம் வந்து கிரிக்கெட் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து காம்போ பேக் எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேர்ட்ஸ்க்கெலாம் வந்து நம்ம வந்து அதோட ஃபீட் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து அதை ஃபுட்டு கொடுப்பாங்க. ஆனால் எல்லாமே நாங்கள் போன நேரம் பார்த்திங்கன்னா எல்லாம் சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருந்ததுனால அந்தளவுக்கு எதுவுமே வந்து எங்ககிட்ட வரல. ஆனால் வந்து ஒர்த்தான ப்ரைஸ் தான் இதுக்கு. நல்லா இருந்தது, ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. ஆஃப் டே நல்லா ஜாலியாக இதில் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம் நாங்கள். ஃபண்டேரா பார்க்கோட ஃபுல் வீடியோவோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.